இன்றைக்கி நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கால் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வாஷிங் மிஷினுக்கு ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. மிஷின் வாங்கி 7 years ஆச்சு அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. மிஷினை உள்ளே பார்க்கும்போது ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் ரிமூவ் பண்ணி பார்த்தோன்னா அவங்களுக்கே ஷாக்கு. உள்ளே ரொம்ப அழுக்காக இருந்தது. ஸோ அழுக்காக இருந்த எல்லா பார்ட்டையுமே தனியாக கலட்டி க்ளீன் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். உள்ளே வெளில எல்லா இடத்துலையுமே ஸ்னோ ஸ்ப்ரேயிங்கும் பண்ணி கொடுத்துருந்தோம். எங்கள் 7 வருஷமாக மிஷின் நல்லா ஓடுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் உள்ளக்க இவ்வளோ அழுக்கு இருக்குன்றதே நீங்கள் கழட்டி காட்டும் போது தான் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.